Hello everyone, welcome to my channel. இன்னைக்கு நான் two different sports bike ஓட சவுண்ட் தான் கொடுக்க போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் நார்மலா ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் வேகமா போகும்போது எப்படி சவுண்ட் வருதுன்னு பாத்துருவோம். இது நார்மலா வேகமா போகும்போது. இப்போ சப்போஸ் நம்ம ஹைவேல எங்கேயாச்சும் ஓரமா நிக்கிறோம்னா ஏதாச்சும் ஸ்போர்ட்ஸ் பைக் கிராஸ் பண்ணி போகும்போது வர சவுண்ட் கொடுக்குறேன். இப்போ இது நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.